வெல்கம் டு ஜிகே சொல்யூஷன். இந்த வீடியோவில் இன்வெர்ட்டர் ஏசி மற்றும் வாஷிங் மிஷினில் ஒரு சர்க்கியூட் பயன்படுத்துகிறோம். ஒரு சிறிய சர்க்கியூட், அது ஜீரோ கிராசிங் சர்க்கியூட்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எதற்காக பயன்படுத்துகிறாங்க, அது ஏன் எல்லா டிசைன் மாடல்லையும் அந்த ஜீரோ கிராசிங் சர்க்கியூட் அமைவதில்லை, அதன் பயன் என்ன, எப்படி அமைஞ்சிருக்கு, அதில் உபயோகப்படுத்தக்கூடிய பாகங்கள் என்னென்ன பாகங்கள் பயன்படுத்துகிறாங்க, அதோட முக்கியத்துவத்தை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த ஜீரோ கிராசிங் சர்க்கியூட் பார்க்கறதுக்கு முன்னாடி இதனோட தேவை என்னங்கிறத பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ அதை முதல்ல நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு டிம்மர் சர்க்கியூட், இதற்கு முன்னாடி நம்ம ட்ரையாக்குங்கிற தைரிஸ்டரை பயன்படுத்தி ஒரு டிம்மர் சர்க்கியூட், ஃபேன் ரெகுலேட்டர் போன்ற பல சர்க்கியூட்கள் நம்ம பார்த்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ ஒரு ஏசி மோட்டரை வேரியபிள் அதோட வேகத்தை மாற்றுவதற்கு இந்த சர்க்கியூட் பயன்படுது. இந்த ட்ரையாக் பயன்படுத்துகிறாங்க. இது ஏசி சர்க்கியூட்டில் வேலை செய்யும், 220 வோல்ட்டில் வேலை செய்யும். ஸோ இப்போ இதோட பயன் நம்ம பல வீடியோவில் பார்த்துருக்கோம். இருந்தாலும் இதில் ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு போகலாம், புரியுதுங்களா? ஸோ இதில் என்ன பண்ணுன்னா, இந்த ட்ரையாக் எப்படி பயன்படுதுங்கிறதுக்கு ஒரு செயல் விளக்கம் காமிக்கிறேன். இதில் என்ன பண்ணுன்னா, டிசி சப்ளை கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ட்ரையாக்கை ஒரு டிசி சப்ளையில் டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ட்ரையாக்குங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு சுவிட்சு. கேட்டில் ஒரு சின்ன, அப்போ எப்படி காலிங் பெல் சுவிட்ச் மாதிரி கேட்டில் ஒரு ட்ரிகர் பண்ணிங்கன்னா அந்த சுவிட்ச் ஆன் ஆகிடும், புரியுதுங்களா? ஆஃப் பண்ணணும்னா மெயின் சப்ளை ஆஃப் பண்ணணும். அதை தான் நான் இதில் சொல்ல போகிறேன். இதில் என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். இந்த சென்டரில் இருக்கக்கூடியது MT2ன்னு சொல்லுவாங்க, டெர்மினல் 2, இது டெர்மினல் 1. என்ன காரணத்துக்காக டெர்மினல் கொடுத்துருக்காங்கன்னா, ஏசியில் நம்ம ஃபேஸ் நியூட்ரல் எப்படி வேணால் கொடுக்கலாங்கிறதுனால டெர்மினல் 2 டெர்மினல் 2ன்னு கொடுத்துருக்காங்க. இதே இது எஸ்சிஆரும் இதை போன்ற பாகம் தான், பட் அதில் ஆனோட் கேத்தோடுன்னு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அதில் ப்ளஸ் மைனஸை மாற்றி கொடுக்க முடியாது. ஆனால் இந்த ட்ரையாக்கை பொறுத்த அளவில் நீங்கள் எந்த பொசிஷன் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த முதல் 2 பொசிஷனை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் என்ன பண்ணணும்னா, டிசி தான் நான் கொடுக்க போகிறேன், ஏசி கொடுக்கல. ஆனால் இந்த ட்ரையாக் ஏசிலையும் வேலை செய்யும், பட் டிசி தான் கொடுக்குறேன். என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த பட்டன், இந்த கேட்டில் இருக்கக்கூடிய பட்டனை நம்ம டிசியில் வரக்கூடிய சப்ளையிலிருந்து ஒரு ரெசிஸ்டர் போட்டு கேட்டில் நான் ஆப்ரேட் பண்ண போகிறேன், புரியுதுங்களா? ரெசிஸ்டர் போட்டு ஆப்ரேட் பண்ண போகிறேன். அப்படி பண்ணும் பொழுது என்ன நடக்குதுங்கிறத பாருங்கள். நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இதை ப்ரெஸ் பண்ணும்போது நடக்குது பாருங்கள், இந்த லைட் எரிஞ்சிருச்சு. அப்படியே என்ன அர்த்தம், இதை ப்ரெஸ் பண்ணும் பொழுது MT1 MT2 ஒரு ரிலே போல் ஷார்ட் ஆகிடுச்சு. நார்மல் க்ளோஸ் ஆகிடுச்சு. நார்மல் ஓப்பனில் இருந்தது. கேட்டில் ஒரே ஒரு பல்ஸ் தாங்க நான் கொடுத்தேன். ஆனால் இது என்ன ஆகிடுச்சு, டெர்மினல் 1 டெர்மினல் 2 ஷார்ட் ஆகிடுச்சு. திருப்பி நான் கையை எடுத்துட்டேன், ஆனாலும் இது ஷார்ட்லேயே தான் இருக்குது. இப்போ இதை எப்படி ஆஃப் பண்ணுவது? இதை நீங்கள் மறுபடியும் இன்சர்ட் பண்ணிங்கனாலும் ஆஃப் ஆகாது. அப்போ இதை எப்படி ஆஃப் பண்ணுவது? நம்ம வரக்கூடிய சப்ளையே துண்டித்து திருப்பியும் கனெக்ட் பண்ணணும். பாருங்கள், நான் துண்டித்துட்டேன், லைட் ஆஃப் ஆகிடுச்சு. திருப்பி நான் ஆன் பண்ணும்போது லைட் ஆனில் இல்லை. இதை நான் ப்ராக்டிக்கலாக கூட என்னோட பழைய வீடியோக்களில் காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ இதை நம்ம இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணணும்னா மெயின் சப்ளையில் ஆஃப் பண்ணணும். சுவிட்சை ஆன் பண்ணணும்னா இதே போல் ட்ரிகரில் ஆஃப் பண்ணணும். இதே போல் ட்ரிகரில் பண்ணினீங்கன்னா ஆன் ஆகும். ஆஃப் பண்ணணும்னா நீங்கள் மெயின் சப்ளையை ஆஃப் பண்ணணும், புரியுதுங்களா? இதுதான் ட்ரையாக்கோட ஃபங்க்ஷன். இந்த ட்ரையாக் எதற்காக பயன்படுத்துகிறோன்னா, நம்ம ஏசி, வாஷிங் மிஷின் போன்ற உபகரணங்களில் ஏசி மோட்டார்ஸ் இருக்குங்க. ஏசியில் ஆப்ரேட் பண்ணக்கூடிய மோட்டார், அதாவது இப்போ நம்ம ஃபேன் மாதிரி அதில் 2 வைண்டிங் இருக்கும். ஒரு வைண்டிங் மெயின் வைண்டிங், ஒன்று ஸ்டார்டிங் வைண்டிங் சொல்லுவாங்க, ஒன்று மெயின் வைண்டிங், ரன்னிங் வைண்டிங் சொல்லுவாங்க. அப்போ ஸ்டார்டிங் வைண்டிங்க்கு ஒரு கப்பாசிட்டர் மூலியமாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இண்டக்ஷன் மோட்டரோட ஒர்க்கிங் பிரின்சிபிள் பார்த்துருக்கோம், சிங்கிள் ஃபேஸ் மோட்டார். ஸோ அப்போ அந்த மாதிரி மோட்டர்கள் நம்ம உபகரணங்களில் பயன்படுத்தியிருந்தால், ஏசிலேயோ வாஷிங் மிஷின்லேயோ பயன்படுத்தியிருந்தால், அப்போது ட்ரையாக்கை கொண்டு தான் அதோட ஸ்பீடை வேரி பண்ண முடியும், புரியுதுங்களா? ட்ரையாக்கை கொண்டு வேரி பண்ணும் பொழுது என்ன பிரச்சனை வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம், புரியுதுங்களா? இப்போ முதல்ல ட்ரையாக்கை வச்சு நம்ம ஸ்பீடை வேரி பண்ணுறதை நம்ம பார்ப்போம். ஏன்னா இப்போ நம்ம டிசி தான் கொடுத்துருக்குறோம். டிசியில் இந்த ட்ரையாக்கை ஒரு சுவிட்சை போல தான் வேலை செய்யும். இது வேரியபிள் ஸ்பீடெலாம் வேலை செய்யாது, புரியுதுங்களா? இது ஒரு சுவிட்சை போல தான் வேலை செய்யும். அப்போ இது எப்படி வேரியபிள் ஸ்பீடுக்கு பயன்படுத்துவது, புரியுதுங்களா? வேகம் வேறுபடுத்துவதற்கு எப்படி இதே ட்ரையாக்கை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, அவங்க இதில் டிசிக்கு பதிலாக ஏசி கொடுக்குறாங்க. ஏசியில் என்ன ஆகும், நீங்கள் இருக்கக்கூடிய சப்ளை பார்த்தீங்கன்னா 0லேருந்து மேக்ஸிமம் +V வரும், திருப்பி 0 வரும், திருப்பி +V, திருப்பி 0 வரும்.
புரியுதுங்களா? ஸோ இப்போ இதை போல் ஒரு செகண்டுக்கு 50 தடவை பாசிட்டிவ் ப்ளஸ் வோல்ட் நெகட்டிவ் ப்ளஸ் வோல்ட் வரும். இது எல்லாருக்கும் தெரிந்தது தான். இதை ஃப்ரீக்வன்சி நம்ம சொல்லுவோம் 50 ஹெர்ட்ஸு. ஸோ ஆக மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா 3 தடவை இதை வந்து ஒரு பல்ஸில் பார்த்தீங்கன்னா 3 தடவை இந்த 0 வோல்ட் வருது. புரியுதுங்களா? 3 தடவை இந்த ஏசியில் பார்த்தீங்கன்னா 0 வோல்ட் வருது. ஸ்டார்டிங்கில் 0 வோல்ட் இருக்குது, திருப்பி மேக்ஸிமம், மறுபடி 0 வோல்ட் வருது, திருப்பி மைனஸில் மேக்ஸிமம், திருப்பியும் 0 வோல்ட் வருது. அப்போ ஒரு ஃப்ரீக்வன்சியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 தடவை இந்த ஏசி சப்ளை துண்டிக்கப்படுது, அதாவது 0 வோல்ட் ஆகுது. அந்த 0 வோல்ட்டை நம்ம இதை ஆஃப் பண்ணுவதற்காக பயன்படுத்துகிறோம். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஏசி வோல்ட் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு சைக்கிளுக்கு 3 தடவை இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிடும். நம்ம ஆஃப் பண்ண வேண்டாம், நம்ம இதை துண்டிக்க வேண்டாம். அதில் இருக்கக்கூடிய வோல்டேஜ்லேயே 0 வர்றதுனால இது கிட்டத்தட்ட துண்டிப்பதை போல இந்த 0 வேல்யூ அதை யூஸ் பண்ணிக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போ அதனால தான் இதை வந்து நம்ம இந்த 0ங்கிற வேல்யூவை வந்து ரொம்ப முக்கியமாக கருதுகிறோம். ஓகேங்க, இப்போ நம்ம ஏசி கொடுத்தாச்சு. இப்போ நான் இதை ஆன் பண்ணுறேன், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். திருப்பி எடுத்தோன்னே இது ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள். புரியுதுங்களா? ஏன்னா இது 3 தடவை ஒரு செகண்டுக்கு 50 இல்லைங்க 100 தடவை இது 0 கிராஸ் பண்ணுது, அதாவது 0 வோல்ட் ஆகுது. இதை கண்டினியூஸாக எரிய வைக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும், இதை ஒரு செகண்டுக்கு 100 தடவை இதை வந்து இதை போல் நம்ம ஆன் ஆஃப் பண்ணிகிட்டே இருக்கணும். 100 தடவைங்க. அப்போ 100 தடவை பண்ணும் பொழுது தான் இது வந்து நமக்கு பெர்மனண்ட்டாக எரியும். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா 100 தடவை நீங்கள் இந்த வோல்டேஜில் எந்த இடத்துல ஆன் பண்ணுவீங்க? அப்போ அந்த வோல்டேஜில் மேக்ஸிமமில் ஆன் பண்ணுறீங்களா, இல்லை 0 கிராஸ் பண்ணும் பொழுதே ஆன் பண்ணிடுறீங்களா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணும் பொழுது நான் என்ன பண்ணுறேன்னா, என்னால் கரெக்டாக ஆன் பண்ண முடியாது. 0க்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜுக்கு அப்புறம் நான் ஆன் பண்ணுறேன். இதை போல் நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். இதில் இன்னும் ஆன் பண்ணலை. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆன் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா? ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணோன்னே என்ன ஆகுது, சுவிட்ச் ஆன் ஆகிடுச்சு. மறுபடியும் 0 கிராஸ் பண்ணும் பொழுது மறுபடியும் ஆஃப் ஆகிடுச்சு. திருப்பியும் ஒரு சிறிது டைமுக்கு அப்புறம் மறுபடியும் ஆன் பண்ணுறேன். இது மறுபடியும் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோன்னா ஆனில் இருக்குது. அப்போ ஒரு சைக்கிள்லையும் நீங்கள் எப்போ ஆன் பண்ணுறீங்களோ அப்போ ஆன் ஆகிடும். திருப்பி 0 கிராஸ் பண்ணுற வரை அது ஆன்லேயே தான் இருக்கும். மறுபடியும் பண்ணுறேன், ஸ்லோவாக பண்ணுறேன், கவனிங்க பாருங்கள். நம்ம இது இவ்வளோ வோல்ட் வரும்போது தான் இங்கே நம்ம வந்து பட்டனே ஆன் பண்ணோம். உடனே அதிலிருந்து 0 வர இது ஆன்லேயே தான் இருந்தது. 0 வந்தோன்னே ஆஃப் ஆகி போச்சு. மறுபடியும் ஆன் பண்ணணுன்னா மறுபடியும் ப்ரெஸ் பண்ணணும் இங்கே பட்டனை. அப்போ எப்போ ப்ரெஸ் பண்ணுறோங்கிறது ஒரு கேள்வி வருது. நீங்கள் ப்ரெஸ் பண்ணுவதை 50%ல் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த பல்பு 50% பிரைட்டில் எரியும். இதை நீங்கள் சீக்கிரமாகவே ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் பிரைட்டில் எரியும். இல்லை ரொம்ப லேட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பிரைட் கம்மியாக டிம்மாக எரியும். இதை நம்ம போன வீடியோவில் நம்ம இதை பார்த்தோம். டிம்மர் சர்க்கியூட்டில் இதை நம்ம பார்த்தோம். ஆசிலாஸ்கோப் வீடியோவில் கூட நம்ம இதை பற்றி பார்த்தோம். புரியுதுங்களா? ஸோ இப்போ ஃபேன் ரெகுலேட்டர் எல்லாமே இதை மெத்தடில் தான் நமக்கு வேலை செய்யுது. அப்போ நீங்கள் எங்கே இந்த சுவிட்சை ஆன் பண்ணுறீங்க அதுக்கு பேர் ட்ரிகர்னு சொல்கிறது. அப்போ இந்த பாசிட்டிவ் சைக்கிளில் நீங்கள் எந்த செகண்டில் இந்த பட்டனை ஆன் பண்ணுறீங்க அப்போ வந்து அதை வச்சு நிர்ணயமாகும் இந்த பல்பு எவ்வளவு ஒளிருட்டு எரியணுங்கிறது. அதாவது இது ஃபேனாக இருந்ததுன்னா எவ்வளோ வேகமாக சுழலணுங்கிறது நீங்கள் எங்கே ட்ரிகர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இருக்கு. அப்போ இந்த பாசிட்டிவ் சைக்கிளில் எவ்வளோ தூரத்தில் நீங்கள் ட்ரிகர் பண்ணீங்களோ அதே தான் நெகட்டிவ் சைக்கிள்லையும் ட்ரிகர் பண்ணணும். அப்போ என்ன அர்த்தம், ஒரு தடவையும் 0 கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளவு மைக்ரோ செகண்டுக்கு அப்புறம் ட்ரிகர் பண்ணணும், இந்த சுவிட்சை ஆன் பண்ணணுங்கிறத நிர்ணயம் பண்ணிக்கணும். அதை வந்து நிர்ணயம் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து எப்போ ஒரு சைக்கிள்லேயும் இதை ஆன் பண்ணலாம். இதை ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ண வைக்கணும். ஏன்னா இது நிச்சயமாக நம்ம மேனுவலாக இதை செய்ய முடியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணுவதற்காக ஒரு சின்ன சர்க்கியூட் கெப்பாசிட்டரை பயன்படுத்தி பண்ணியிருக்காங்க. அது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இதுதான் டிம்மர் சர்க்கியூட். இதை தான் நம்ம வந்து டிம்மர் சர்க்கியூட்டில் நம்ம பார்த்தோம். ஃபேன் ரெகுலேட்டரில் கூட இதை தான் பார்த்தோம். இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கெப்பாசிட்டர் சார்ஜ் பண்ணக்கூடிய நேரத்தை இந்த ரெசிஸ்டன்ஸ் மூலியமாக வேறுபடுத்திக்குவாங்க. பாசிட்டிவ் சப்ளையில் ஒரு வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் நம்ம என்ன வேல்யூ வைக்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி இந்த கெப்பாசிட்டர் சார்ஜ் ஏறி முடிவது அதோட டைம் கால்குலேட் ஆகிடும். இதை ரொம்ப ஜாஸ்தி ரெசிஸ்டன்ஸ் வச்சுட்டா ரொம்ப ஸ்லோவாக சார்ஜ் ஏறும், ரொம்ப கம்மி ரெசிஸ்டன்ஸ் வச்சா வேகமாக சார்ஜ் ஏறும். இதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் எவ்வளோ நேரத்தில் இந்த கெப்பாசிட்டர் சார்ஜ் ஏறணும்ட்டு. அந்த சார்ஜ் ஏறினதுக்கப்புறம் இங்கே ஒரு டயாக் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டயாக்கோட பர்பஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். 30 வோல்ட்டுக்கு மேலே வரும்பொழுது 30 வோல்ட்டுக்கு மேலே வரும் பொழுது இது வழியாக வரக்கூடிய சப்ளையை பாஸ் பண்ணிடும். 30 வோல்ட்டு கீழே வரும்பொழுது இது பாஸ் பண்ணாது. ஒரு ஜீனர் டயோடை போல வேலை செய்யும், ஏசி ஜீனர் டயோடை போல வேலை செய்யும். அப்போ என்ன அர்த்தம், இந்த கெப்பாசிட்டர் 30 வோல்ட் சார்ஜுக்கு மேலே ஆகும் பொழுது இங்கே பல்ஸ் கொடுத்துரும். புரியுதுங்களா? ஆனால் இங்கே என்ன பண்ண போகிறோம்னா ஏசி சிக்னல் நம்ம கொடுக்க போகிறோம். புரியுதுங்களா?
இங்கே வந்து என்ன பண்ணுறோம், ஏசி சிக்னல் கொடுக்குறோம். இது எல்லாமே இந்த டயாக்கும் சரி ட்ரையாக்கும் சரி 2 சைக்கிள்லையும் வேலை செய்யும். ப்ளஸ் மைனஸ் எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். அப்போ ஒரு தடவையும் 0 கிராஸ் பண்ணும்பொழுது ட்ரையாக் ரீசெட் ஆகிடும். திருப்பியும் ஆன் பண்ணுவதற்கு இந்த கெப்பாசிட்டரோட சார்ஜ் டயத்தை பொறுத்து அது மாற்றி மாற்றி நடக்கும். புரியுங்களா? ரொம்ப எளிதாக இதை பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் இப்போ ஸ்பீடு வேரி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வேரியபிள் ரெசிஸ்டன்ஸை மாற்றினா போதும், இந்த ஸ்பீடு வேரி ஆகிடும். அல்லது பல்பாக இருந்தால் டிம்மாக இருக்கும். இது நம்ம பல வீடியோவில் ப்ராக்டிக்கலாக கூட நம்ம இதை பார்த்தோம். இது எதற்காக சொல்கிறோன்னா, இப்படி இதோட ஃபங்க்ஷனை நம்ம ஏசி இன்வெர்ட்டர் ஏசி சர்க்கியூட்லேயும் நம்ம வாஷிங் மிஷின் சர்க்கியூட்லையும் இதை போல் நம்ம கெப்பாசிட்டர் வேரியபிள் ரெகுலேட்டர் ரெசிஸ்டர்லாம் வச்சு பயன்படுத்த முடியாது. அங்கே பூரா மைக்ரோ கண்ட்ரோலர்னு சொல்லக்கூடிய அந்த எம்சியூன்னு சொல்லக்கூடிய மைக்ரோ கண்ட்ரோலர் யூனிட்டு தான் அதான் வேலையை செய்யணும். இந்த கெப்பாசிட்டர் வேலையெல்லாம் செய்யாது. ஏன்னா நீங்கள் ரிமோட் வழியாக என்ன வேகமாக ஓடணும், ஃபேன் ஸ்பீடோட மோடை வந்து நீங்கள் ரிமோட் வழியாக டிசைட் பண்ணுவீங்க. அந்த ரிமோட் வழியாக டிசைட் பண்ண உடனே இந்த கம்ப்யூட்டர் ஐசி என்ன செய்யும்னா அந்த வேகத்துக்கு தகுந்தவாறு எந்த டைமில் இந்த ஏசி சைக்கிளை ட்ரிகர் பண்ணணும்னு பார்க்கும். புரியுதுங்களா? ஏசி சைக்கிளை எந்த செகண்டில் நமக்கு ட்ரிகர் பண்ணணும்னு பார்க்கும். இப்போ பாருங்கள், இப்போ இங்கேருந்து நமக்கு 0 கிராஸ் பண்ணும்போது இது வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அப்புறம் இது இந்த மாதிரி நமக்கு ட்ரிகர் பண்ணுது. ஸோ இப்போ இது எது டிசைட் பண்ணுது? கெப்பாசிட்டரோ வேரியபிள் ரெசிஸ்டரோ கிடையாது, இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் டிசைட் பண்ணுது. அப்போ மைக்ரோ கண்ட்ரோலருக்கு என்ன தெரியணும்? எப்பெல்லாம் இங்கே வந்து இந்த சப்ளை 0 கிராஸ் பண்ணுதுன்னு தெரியணும். புரியுதுங்களா? அப்போ தான் அது வந்து கரெக்டான சமயத்தில் இந்த இடத்துல ட்ரிகர் பல்ஸை அனுப்பும். இந்த இடத்துல நமக்கு அந்த பின் வழியாக கேட்டுக்கு ட்ரிகர் பல்ஸை அனுப்பும். புரியுங்களா? கம்ப்யூட்டர் அனுப்பும். பட் ஆனால் அதுக்கு தெரியணும் இல்லையா, எங்கே வந்து 0 கிராஸ் பண்ணுது அப்படின்னு எடுத்தோம். 0 கிராஸ் பண்ணும்போது ட்ரையாக் ரீசெட் ஆகிடுச்சு. ரீசெட் ஆனதுக்கப்புறம் எவ்வளவு மைக்ரோ செகண்டுக்கு அப்புறம் ட்ரிகர் பண்ணணுங்கிறத நம்ம ரிமோட் மூலியமாக நம்ம கொடுக்கக்கூடிய கமாண்டை இதை கால்குலேட் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி அந்த ட்ரிகர் பாயிண்ட் 0 கிராஸ் அதுக்கு சிக்னல் கிடைச்ச உடனே அதிலிருந்து குறிப்பிட்ட மைக்ரோ செகண்ட் டிலே பண்ணி இங்கே வந்து சப்ளை கொடுத்துரும், ட்ரிகர் பண்ணி விட்டுரும் கேட்டை. திருப்பி ரீசெட் ஆகிறது இந்த 0 கிராசிங்லேயே ரீசெட் ஆகிடும். ஸோ ரீசெட்டுக்கு நமக்கு தேவையில்லை, ட்ரிகரிங் மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணால் போதும். இதை கெப்பாசிட்டரை கொண்டு நம்ம செய்யலை, இது மைக்ரோ கண்ட்ரோலர் செய்யுது. அதற்காக நம்ம இந்த மைக்ரோ கண்ட்ரோலருக்கு கொடுக்க வேண்டிய சிக்னல் என்னென்னா எப்பப்போ 0 கிராஸ் பண்ணுதுங்கிறத அதுக்கு கொடுக்கணும் கண்டிப்பாக. இதுதாங்க 0 கிராஸ் சென்சர்னு சொல்கிறது, 0 கிராஸ் சர்க்யூட் சொல்கிறது. இது எதுக்கு தேவைப்படும்னா ட்ரையாக்கை கொண்டு ஒரு ஏசி மோட்டரை நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா தேவை. டிசி மோட்டர் ரன் பண்ணிங்கன்னா இதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா டிசி மோட்டர் ரன் பண்ணுவதற்கு பிஎல்டிசி மோட்டர்னு சொல்லக்கூடிய மெத்தடில் இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் வந்து டைரெக்டாகவே ரன் பண்ணிவிடுவாங்க. இதை போல் நமக்கு ஒரு 0 கிராசிங் சர்க்கியூட் தேவையில்லை. அதனால தான் எல்லா சர்க்கியூட்லேயும் நமக்கு இது அவசியம் இல்லை. எங்கெல்லாம் நீங்கள் ஏசி மோட்டர் அதாவது கெப்பாசிட்டரை பயன்படுத்தி நீங்கள் சுழலக்கூடிய ஏசி மோட்டர் எங்கெல்லாம் இருக்கோ அதுக்கு நீங்கள் வேரியபிள் ஸ்பீடு தேவை இருந்தால் அதற்கு அதோட வேகத்தை நீங்கள் மாற்றுவது அவசியப்பட்டால் நீங்கள் ட்ரையாக்கை யூஸ் பண்ணி அதற்கு 0 கிராசிங் சர்க்கியூட் கண்டிப்பாக இருக்கும். இந்த 0 கிராஸ் சர்க்கியூட் இல்லைன்னா இது இந்த ட்ரையாக்கை ஆன் பண்ணாது, மொத்தமாக சிஸ்டத்தை ஆஃப் பண்ணிடும், எரர் சிக்னல் கொடுத்துரும். அதனால தான் நம்ம வந்து 0 கிராசிங் எரர் வந்ததுன்னா இந்த சர்க்கியூட்டை இதில் அமைந்திருக்க இதில் நான் சர்க்கியூட் காமிக்கலை, இதில் பிரின்சிபல் தான் காமிச்சிருக்கேன். இந்த சர்க்கியூட்டை நம்ம வந்து சரி பார்க்கணும். சிறிது நேரம் நம்ம அதையும் பார்க்க போகிறோம், சர்க்கியூட் எப்படி அமைந்திருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது எப்படி அமைந்திருக்கு பாருங்கள். இது 0 கிராஸ் பண்ணும்போது பாருங்கள், இந்த சிக்னல் இருக்கு இல்லைங்களா, இந்த சிக்னல் இந்த 0 கிராஸ் சென்சர் சிக்னல் பாருங்கள். இது கிராஸ் பண்ணும்போது எப்படி நடக்குது பாருங்கள். 0 கிராஸ் பண்ணும்போதெல்லாம் பல்ஸ் இது வந்து கிளிக் பண்ணுது பாருங்கள், சென்ஸ் பண்ணுது. புரியுங்களா? இப்போ 0 வரப்போகுது, 0 வரும்போது இந்த 0 கிராஸ் சென்சர் என்ன பண்ணுது பாருங்கள், ஒரு தடவை பல்ஸ் அனுப்பிச்சிருச்சு. அதே மாதிரி அடுத்த 0 கிராஸ் வரும்போது பல்ஸ் அனுப்பும். அப்போ அந்த பல்ஸை அந்த 0 கிராஸ் பல்ஸை இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் எடுத்துக்கொண்டு அதிலிருந்து நம்ம குறிப்பிட்ட மைக்ரோ செகண்ட் டிலேயில் இந்த கேட்டை ட்ரிகர் பண்ணிடும். இதுதான் இதோட மெத்தட். இந்த 0 கிராசிங் சென்சர் அப்படின்னு நான் இதில் டேரெக்டாக காமிச்சிருக்கேன். இதற்காக இப்படி சென்சர்லாம் நம்ம கொடுக்க முடியாது, இது வந்து உங்களுக்கு புரியறதுக்காக நான் சென்சார்னு காமிச்சிருக்கேன். பட் நம்ம இந்த சென்சரை எப்படி எலக்ட்ரானிக் பாகங்களை கொண்டு அமைக்கிறோங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவோட நோக்கம். இப்போ நம்ம 0 கிராஸ் சர்க்கியூட்டை பார்க்கலாம். 2 வகை 0 கிராஸ் சர்க்கியூட் இருக்குது. ஒன்று வந்து ஏசியிலேருந்து டைரெக்டாகவே எடுத்துருவாங்க. ஏசியிலேருந்து டைரெக்டாகவே இதில் என்ன பண்ணிடுறாங்கன்னா சிக்னல் எடுத்து அதுலேருந்து 0 கிராஸ் சென்ஸ் பண்ணி மைக்ரோ கண்ட்ரோல் கொடுத்துருவாங்க. இன்னொன்று வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து என்னன்னா ஏசியிலேருந்து கொடுக்கும்போது அன்ஐசோலேட்டட் மாதிரி அமைந்து போகுது. அதனால இது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு
ஐசோலேட்டட், அதாவது லீனியர் பவர் சப்ளைன்னு சொல்லுவாங்க, டிரான்ஸ்ஃபார்மரை கொண்டு கொடுப்பாங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். அது ரொம்ப ரொம்ப சிம்பிள். பட் மோஸ்ட்லி இந்த மாதிரி சர்க்கியூட் தான் அமைஞ்சிருக்கும். ஏன்னா இதற்காக ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம பயன்படுத்துகிறோன்னா செலவு அதிகமாகும், வெயிட் அதிகமாகும். அதனால் இதை போல் சர்க்கியூட் தான் அதிகமாக நீங்கள் சர்க்கியூட்டில் பார்த்துருப்பீங்க. வாஷிங் மிஷின் ஆகட்டும் அல்லது ஏசி சர்க்கியூட்லேயும் டிசி ஃபேன் மோட்டர் இருந்தால் அது இருக்காதுங்க. ஆனால் ஏசி ஃபேன் மோட்டர் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அது ட்ரையாக்கை உபயோகப்படுத்தி வேறுபடுத்தக்கூடிய ஒரு ஃபேன் மோட்டர், ஏசி ஃபேன் மோட்டர் இருந்தால் கண்டிப்பாக ஜீரோ கிராசிங் சர்க்கியூட் வேணும். இல்லைன்னா அந்த ஃபேனை ரன் பண்ண வைக்க முடியாது. புரியுதுங்களா? ஸோ இப்போ இது போல் தான் நமக்கு வந்து ஒரு இன்டோர் யூனிட்டில் அமைந்திருக்கும். ஏசி சப்ளை கொடுக்குறோம், அந்த ரிலேயில் கொடுப்பீங்க. ரிலேயிலேருந்து அவுட்புட் போய் அவுட்டோர் யூனிட்டோட போர்டுக்கு போகும். அதிலிருந்து ஒரு சப்ளை எடுத்திருப்பாங்க. அந்த சப்ளை தான் நமக்கு வந்து நார்மலாக அந்த இன்டோர் போர்டோட டிசி சப்ளை பண்ணுவதற்கான சப்ளை. அது ஃபியூஸ் நார்மலாக இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தெர்மிஸ்டர் இருக்கும், ஃபியூஸ் இருக்கும், எம்ஓவி இருக்கும், ஃபில்டர் சர்க்கியூட், இஎம்ஐ ஃபில்டர் சர்க்கியூட்லாம் இருக்கும். அதை தாண்டி ஒரு பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் போட்டு அதை டிசியாக மாற்றி இன்டோர் போர்டு வேலை செய்யும். அதெல்லாம் நார்மல் தான். ஆனால் இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபையருக்கு முன்பாகவே வேறு ஏசியிலிருந்து 2 சப்ளை எடுப்பாங்க. சில சர்க்கியூட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டிசிக்கு அப்புறம் எடுத்திருப்பாங்க. பட் மோஸ்ட்லி இந்த மாதிரி எடுப்பாங்க. இதுலேருந்து எடுத்து பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் பண்ணி கப்பாசிட்டர் பயன்படுத்த மாட்டாங்க. இப்போ இதில் எல்லாம் கப்பாசிட்டர் பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த மெயின் பிரிட்ஜ் ரெக்டிஃபையருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கப்பாசிட்டர்ஸ் பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இந்த ஜீரோ கிராசிங்கில் கப்பாசிட்டர் பயன்படுத்த மாட்டாங்க. என்ன காரணம்னா நமக்கு அந்த சப்ளை ஜீரோவை டச் பண்ணணும். அது ஜீரோவை டச் பண்ணால் தான் சென்ஸ் பண்ணணும். நீங்கள் கப்பாசிட்டர் கொடுத்துட்டீங்கன்னா ஜீரோவே வராது. அப்போ வந்து அவங்க வேலை செய்யாது. அதனால் இந்த சர்க்கியூட்டை தனியாக கொண்டு வந்து இதை போல் ஒரு பல்சேட்டிங் டிசின்னு சொல்கிறதுங்க. இது வந்து என்ன ஆகும்னா 50 சைக்கிள்னா இது வந்து 100 சைக்கிள் ஆகிடும். ஏன்னா இது பாசிட்டிவ் சைக்கிள் நெகட்டிவ் சைக்கிள் ரெண்டையும் ஒரு பக்கமாகவே கொண்டு வந்ததுனால இது 100 சைக்கிளாக மாறிடும். இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா 2 ரெசிஸ்டன்ஸ் போட்டு அதோட வோல்டேஜை ட்ராப் பண்ணி டைரெக்டாக ஒரு ஆப்டோ கப்ளரோட டயோடு சைடு கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? அப்போ எப்படி இந்த டயோடு சென்ஸ் பண்ணுது? இப்போ இந்த டயோடு வேலை செய்யணும்னா 0.7 வோல்ட் வந்தால் வேலை செய்யும் நமக்கு தெரியும். ஒரு டயோடாக இருக்கட்டும், டிரான்சிஸ்டராக இருக்கட்டும், அதை ஆப்ரேட் பண்ணுவதற்கு 0.76 வோல்ட் மினிமம் தேவை. ஓகேங்களா? அப்போ ஜீரோவில் இருக்கும் பொழுது இந்த டயோடு வேலை செய்யாது. ஜீரோவிலேருந்து நல்லா கவனிச்சுங்க, ஜீரோவிலேருந்து சிறிது சிறிதாக மேலே வரும் பொழுது, நான் முடிஞ்சதுன்னா என்ன கொஞ்சம் பெருசு பண்ணுறத பாருங்கள். இது ஜீரோலிருந்து சிறிது சிறிதாக வோல்டேஜ் ரைஸ் ஆகி 0.76 இந்த இடத்துல நான் காமிக்கிறேன், தெரியுதுங்களா? 0.76 வோல்ட்டை அடைஞ்ச உடனே இந்த டயோடு ஆன் ஆகிடும். எப்போ வர ஆனில் இருக்கும்? மறுபடியும் 0.76 இந்த டவுன் சைக்கிளில் வரும் பொழுது 0.76 கீழே வரும் பொழுது இது ஆஃப் ஆகிடும். அப்போ எப்பெல்லாம் வந்து ஜீரோவுக்கு நோக்கி நெருங்கும் பொழுது இந்த லைட் ஆஃப் ஆகும். பாக்கி நேரத்தில் பூரா இந்த எல்இடி ஆன்லேயே தான் இருக்கும். புரியுதுங்களா? இந்த எல்இடியை ப்ரொடெக்ட் பண்ணுவதற்காக ஒரு ஷார்ட் கீ டயோடு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் ரிவர்ஸ் பல்ஸ் எதுவும் போயிடக்கூடாதுங்கிறதுனால. சரிங்க, இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா நமக்கு இப்போ என்ன கண்டுபிடிக்க முடியுது? எப்பொழுதுமே இந்த சர்க்கியூட் ஆன்லேயே தான் இருக்கும். எப்பெல்லாம் ஜீரோ, அதாவது 0.76க்கு கீழே வோல்டேஜ் வரும் பொழுது இந்த லைட் வந்து ஆஃப் ஆகும். ஒரு மைக்ரோ செகண்ட்ஸ் தான் ஆஃப் ஆகும். ஏன்னா 0.76ங்கிறது ரொம்ப குறுகிய நேரம் தான் 0.76 கீழே இருக்கும். பாக்கி நேரம் பூரா 0.76க்கு மேலே தான் இந்த பல்சேட்டிங் டிசியில் அமைந்திருக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறோன்னா, இப்போ இந்த மாதிரி அமையும் பொழுது இது எப்பொழுதுமே ஆனில் இருந்தது. திருப்பி ஒரு குறிப்பிட்ட செகண்ட் ஆஃப் ஆகும் பொழுது இதில் அவுட்புட்டும் ஆஃப் ஆகிடும். அப்போ எப்பொழுதுமே ஆனில் இருக்கும்போது என்ன ஆகும்? இந்த 5 வோல்ட் இந்த டிரான்சிஸ்டரை கிராஸ் பண்ணி போயிடும். அதனால எப்பொழுதுமே ஆனில் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட மைக்ரோ செகண்ட் இது ஜீரோ தொடும் பொழுது அந்த சுவிட்ச் வந்து இந்த டிரான்சிஸ்டர் ஆஃப் ஆகும். அதனால தான் அந்த சிக்னல் வந்து இப்படி வருது. புரியுதுங்களா? சிக்னல் பாருங்கள், எப்பொழுதுமே ஆனில் இருக்குது. ஒரே ஒரு பல்ஸ் ஒரு குறிப்பிட்ட குறுகிய நேரம் அது வந்து ஆஃப் ஆகிட்டு வருது. இதை வந்து நேராக என்பிஎன் டிரான்சிஸ்டரில் கொடுக்குறாங்க, பேஸில் கொடுக்குறாங்க. இது எமிட்டர், இது கலெக்டருங்க. அப்போ பேஸில் கொடுக்கும் பொழுது என்பிஎன் டிரான்சிஸ்டர் என்ன பண்ணும்? இது வந்து என்ன ஆகுது? ஜீரோ கிராஸ் வரும்போது ஆஃப் ஆகுது, மற்ற நேரத்துல எல்லாம் ஆன்ல இருக்குது. நமக்கு அப்படி வேண்டாம். நமக்கு ஜீரோ கிராஸ் வரும்போது ஆன் ஆகணும், மற்ற நேரத்துல எல்லாம் ஆஃப்ல இருக்கணும். அதற்காக அந்த சிக்னலை உல்டா பண்ணுவது, அதாவது இன்வெர்ஸ் பண்ணுவதுன்னு சொல்றதுங்க. எப்பொழுதுமே ஒரு சிக்னலை வந்து நீங்கள் இன்வெர்ஸ் பண்ணணும்னா ஒரு என்பிஎன் டிரான்சிஸ்டரை பயன்படுத்திக்கிங்க. ஒரு என்பிஎன் டிரான்சிஸ்டர் ஒரு தடவை இன்வெர்ட் ஆகும். 2 தடவை பயன்படுத்திங்கன்னா திருப்பி 2 தடவை இன்வெர்ட் ஆகிடும். நமக்கு இதை வந்து தலைகீழாக மாற்றுவதற்காக இந்த என்பிஎன் டிரான்சிஸ்டர் பயன்படுத்துகிறாங்க. இந்த என்பிஎன் டிரான்சிஸ்டர் என்ன பண்ணுன்னா இந்த பல்ஸை அப்படியே இன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். இதை பார்த்தீங்களா, மேலே வந்து இன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. இந்த இன்வெர்ட் பண்ண சிக்னல் அங்கே போயிடும். இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா எப்பொழுதுமே புல்லப்பில் இருக்கும்.
புரியுதுங்களா? புல் அப் ரெசிஸ்டன்ஸ் உங்களுக்கு தெரியும், இந்த சப்ளை எப்பொழுதுமே 5 வோல்ட் கொடுத்துருப்பாங்க. எப்பெல்லாம் இந்த டிரான்சிஸ்டர் கண்டக்ட் பண்ணுதோ அப்பெல்லாம் என்ன ஆகும்னா இதை வந்து இந்த கலெக்டர் எமிட்டர் ஷார்ட் ஆகிடும். ஷார்ட் ஆயிடுச்சுன்னா இங்கே வந்து ஜீரோ வந்துடும். புரியுதுங்களா? ஸோ இப்போ இது வந்து புல் அப் ரெசிஸ்டன்ஸ் சொல்கிறது. ஸோ அதனால தான் நமக்கு இங்கே வரக்கூடிய இன்புட் சிக்னல் இங்கே வந்து தலைகீழாக இதுக்கு அமையுது, இந்த புல் அப் கொடுத்ததுனால. புரியுதுங்களா? ஸோ இப்போ இதை புரியும் நினைக்கிறேன். என்பி டிரான்சிஸ்டர் எல்லாருக்குமே தெரியும். பேஸில் கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா கலெக்டர் எமிட்டர் சுவிட்சை போல வேலை செய்யும். இது என்னன்னா இதில் பாசிட்டிவ் வரும்போது இங்கே இருக்கக்கூடியது ஷார்ட் ஆகி இங்கே நெகட்டிவ் போயிடும். அதுபோல் இது வந்து இன்வர்ஸாக வேலை செய்யும். இது நேராக மைக்ரோ கண்ட்ரோலரோட ஒரு பின்னுக்கு கொடுத்துருப்பாங்க. இது எந்த பின்னுங்கிறது நிர்ணயம் இல்லை. மைக்ரோ கண்ட்ரோலர் ப்ரோக்ராமபிள் ஐசி, உங்களுக்கு தேவையானபடி இன்புட்டு நீங்கள் எந்த இன்புட்டில் வேணால் கொடுக்கலாம். உள்ள நீங்கள் கோட் எழுதியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நம்மளால் மாடிஃபை பண்ண முடியாது. நம்ம ரிப்பேர் இதை ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சோம். அப்போ இந்த டிரான்சிஸ்டர் போயிடுச்சா, இங்கே கண்டினியூஸாக பல்ஸ் வரலையா அப்படிங்கிறத ரொம்ப எளிதாக இதில் இருக்கக்கூடிய பாகங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய பாகங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ பாருங்கள் இது எப்படி வேலை செய்யணும் பாருங்கள். இதில் வர்றது நமக்கு ஃபுல் சைக்கிள் வருது. மேலே இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஃபுல் சைக்கிள் வருது. கீழே வரும்பொழுது ரெண்டுமே ஒரே சைடு வந்துடுது. பல்சேட்டிங் டிசிங் சிங்கிள் சைடாக வந்துடுது. இதை வந்து ஏசின்னு சொல்லுவோம், ஏசி பல்ஸ். ஏன்னா இதில் பாசிட்டிவும் இருக்குது நெகட்டிவும் இருக்குது. இதில் ரெண்டுமே பாசிட்டிவ் வரதுனால பல்சேட்டிங் டிசி. இதோட ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா 100 இருக்கும். ஏன்னா இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டே ஒரு பக்கமாக கொடுத்தனால 100 இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இப்போ இதுலேருந்து வரக்கூடிய சிக்னல் அப்படியே இங்கே பல்ஸாக வருது. பல்ஸை இன்வர்ஸ் பண்ணி நம்ம வந்து மைக்ரோ கண்ட்ரோலுக்கு கொடுக்குறோம். இதுதான் வந்து ஜீரோ கிராசிங் சர்க்கியூட். இப்போ இதுக்கு ஜீரோ கிராசிங் சென்சர் கிடச்சிருச்சு. இதோட அதுலேருந்து ஒரு பின் அவுட்புட்டை ட்ரையாக்கோட கேட்டில் கொடுத்துருப்பாங்க. அப்போ இது கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் என்ன கமாண்ட் கொடுத்தீங்க ரிமோட் வழியான்னு தெரிஞ்சுக்கிட்டு இது கால்குலேட் பண்ணி சரியான சமயத்தில் இந்த ஏசி பல்ஸு எப்போ வேணுமோ சரியான சமயத்தில் இந்த பல்ஸு இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் அந்த ட்ரையாக்கை ட்ரிகர் பண்ணி விட்ரும். ட்ரிகர் பண்ணிச்சுன்னா அதற்கு தகுந்த மாதிரி அதோட அந்த ஏசி மோட்டரோட வேகம் இருக்கும். இதுதான் இதோட சர்க்கியூட்டோட அமைப்பு. ஸோ இப்போ உங்களுக்கு எளிதாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நமக்கு ஏசியிலேருந்து எடுத்துருக்காங்க. 220 வோல்ட் ஏசியில் எடுத்ததுனால ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் போட்டு சேஃப்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஏதோ ஒரு காரணத்தால் இந்த ரெசிஸ்டன்ஸ்லாம் போயிடுச்சு. ஏன்னா 220 வோல்ட்டில் வேலை செய்கிறதுனால அதனால இந்த சர்க்கியூட் வந்து கொஞ்சம் அதிகமாக பழுது ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஸோ இப்போ அதுக்காக வேறு சில மாடல்ஸில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இதை போல் ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் என்ன, இங்கே இருக்கக்கூடிய சப்ளையை ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்ஃபார்மரோட செகண்டரியிலேருந்து எடுத்து ஒரு டிசியை எடுத்துட்டு கப்பாசிட்டர் கொடுக்க மாட்டாங்க. கப்பாசிட்டர் கொடுப்பதற்கு முன்னாடி அதிலிருந்து ஒரு சிக்னல் ரெசிஸ்டன்ஸ் போட்டு ஒரு டிரான்சிஸ்டரை டைரெக்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இதுக்கு ஆப்டோ கப்ளர் தேவையில்லை. ஏன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரே ஐசோலேஷன் ஆகிடுறதுனால நமக்கு சேஃப்டி. போன சர்க்கியூட்டில் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் இல்லை, அதனால ஆப்டோ கப்ளர் போட்டு ஐசோலேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா மைக்ரோ கண்ட்ரோலருக்குள்ள ஹை வோல்ட் கொடுக்கக்கூடாது. ஸோ இப்போ அதனால இதில் வந்து நம்ம டைரெக்டாகவே கொடுத்துறாங்க பாருங்க, ஆப்டோ கப்ளரே கிடையாது. இதை போலவும் சர்க்கியூட் அமைந்திருக்கும். ஸோ இப்போ இந்த டிரான்சிஸ்டர் எதுக்காக கொடுக்குறாங்க, இங்கேருந்து வரக்கூடிய சிக்னல் அப்படி டைரெக்டாக இந்த பல்ஸ், இது டிசி தானேங்க வருது. டிசி வரும்போது ஒரு டிசியிலையும் இது ஆன் பண்ணும். இது ஆன் பண்ணும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய வோல்டேஜ் ஆஃப் பண்ணி விட்டுரும். புரியுங்களா? ஏன்னா இதுலேயும் நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், 0.76 வோல்ட்டுக்கு மேலே வரும்பொழுது தான் இந்த டிரான்சிஸ்டர் ஆன் ஆகும். 0.76 வோல்ட்டுக்கு கீழே போகும்போது இந்த டிரான்சிஸ்டர் ஆஃப் ஆகிடும். எப்படி ஆப்டோ கப்ளரில் நம்ம பார்த்தோமோ அதே தான் இங்கேயும். அது ஆஃப் ஆகும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய வோல்டேஜ் ஆன் ஆகிடும். ஏன்னா இது வந்து புல் அப், அதனால எப்பொழுதுமே ஆனில் இருக்கும். இந்த டிரான்சிஸ்டர் கண்டக்ட் ஆகும்போது ஆஃபில் இருக்கும். டிரான்சிஸ்டர் மேக்ஸிமம் கண்டக்ட் தான் இருக்க போகுது. வந்து எப்பெல்லாம் ஏசி வோல்டேஜ் வந்து 0.7 கீழே வருதோ அப்போ தான் இங்கே வந்து கண்டக்ஷன் நடக்கும். புரியுதுங்களா? ஸோ ரொம்ப எளிதாக இதில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஜீரோ கிராசிங் சர்க்கியூட் எப்படி வேலை செய்யுது அதுவும் தெரியணும். எதற்காக பயன்படுத்துகிறாங்க, ஒரு ட்ரையாக் மூலியமாக ஒரு ஏசி மோட்டரை கண்ட்ரோல் பண்ணுவதற்காக பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் டைரெக்டாக அந்த ஏசி பல்ஸை மைக்ரோ கண்ட்ரோலில் கொடுத்துட்டு அங்கேருந்து பயன்படுத்திக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ இன்னொரு சர்க்கியூட் இருக்குது. இது வந்து ஒரு சிம்பிள் சர்க்கியூட்டு. பட் இதில் பார்க்கணுன்னா நமக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா டிரான்சிஸ்டரை வந்து ஆட்டோ கப்ளருக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. அப்போ ஆப்டோ கப்ளருக்கு அப்புறம் வந்து டைரெக்டாக 3.3 நமக்கு மைக்ரோ கண்ட்ரோலருக்கு டைரெக்டாக கொடுத்துட்டாங்க. இப்போ இது எப்படி செய்கிறாங்க, இதில் சின்ன ட்ரிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எளிதான ட்ரிக். ஏசியை டைரெக்டாக கொடுத்து பல்சேட்டிங் டிசியாக பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் மூலியமாக மாற்றிட்டாங்க. ரெசிஸ்டன்ஸ் போட்டு அதை வந்து எல்லாம் ஷன் பண்ணி அதோட கரண்ட் லிமிட் எல்லாமே குறைச்சிட்டாங்க. ஒரு 1K ரெசிஸ்டன்ஸ் மூலியமாக கரண்ட் லிமிட் பண்ணி அதுக்கு
நமக்கு டயோடுக்கு அந்த ஆப்டோகப்ளரோட டயோடு சைடு கொடுத்துட்டாங்க. ஆனால் இதிலிருந்து கலெக்டரில் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. எமிட்டர் சைடு இந்த சைடு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, நீங்கள் பாசிட்டிவ் சைக்கிள் கொடுக்கும் பொழுது இந்த கெப்பாசிட்டர் வழியாக ஏசி இங்கே வரும். புரியுதுங்களா? ஸோ இப்போ இது வழியாக ஒரு சப்ளை பாஸ் ஆகும் பொழுது இந்த கெப்பாசிட்டர் சார்ஜ் ஏறும். புரியுதுங்களா? சார்ஜ் ஏறும். ஆனால் அந்த சமயத்தில் உங்களுக்கு இந்த டிரான்சிஸ்டர் கண்டக்ட் ஆகாது. ஏன்னா இந்த பாசிட்டிவ் சப்ளை இது வழியாக கிராஸ் ஆகி போகாது. அதனால இந்த டிரான்சிஸ்டர் வந்து கண்டக்ட் ஆகாது. ஆனால் இங்கே எப்போ 0 வருதோ அப்போ இந்த கெப்பாசிட்டரில் இருக்க சார்ஜ் ஏறின அந்த கரண்ட்டு இந்த டயோடு வழியாக இந்த பேஸை வந்து அடையும். எப்பப்பெல்லாம் 0.76க்கு கீழே வருதோ அப்போ வந்து என்ன ஆகும்னா இந்த கெப்பாசிட்டர் டிஸ்சார்ஜ் ஆரம்பிக்கும். டிஸ்சார்ஜ் ஆகும் பொழுது இந்த கெப்பாசிட்டரில் இருக்கக்கூடிய சார்ஜ் வந்து இந்த பேஸை வந்து அடைஞ்சு கலெக்டர் டு எமிட்டர் ஷார்ட் பண்ணி விட்டுரும். அப்போ இந்த எல்இடி எரியும். புரியுதுங்களா? இந்த கெப்பாசிட்டரில் இருக்கக்கூடிய எல்இடி இதில் வழியாக கரண்ட் சர்க்குலேட் ஆகி இந்த எல்இடி எரியும். ஸோ இப்போ அந்த சமயத்தில் உங்களுக்கு இங்கே பல்ஸ் டைரெக்டாக வந்துடும். இதுவுமே புல்லப் போட்டு தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இது மூலியமாக உங்கள் அவுட்புட் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது ஒரு சின்ன சர்க்கியூட்டு. உங்களுக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கலாம், இதை போல் சர்க்கியூட் கூட அமைஞ்சதுன்னா இது எப்படி வேலை செய்யுது, இது என்ன இந்த பக்கம் வருது, இந்த டிரான்சிஸ்டரை கண்டக்ட் பண்ணணும்னா இங்கே இருக்கக்கூடிய மைனஸில் கொடுத்துருக்குறாங்க, அப்போ எப்படி இது கண்டக்ட் ஆகும் அப்படிங்கிறலாம் இருக்கலாம். இதில் இந்த கெப்பாசிட்டர் சார்ஜ் தான் மெத்தட். இந்த கெப்பாசிட்டரோட சார்ஜ் ஏறும். அதாவது ஃபுல் வோல்டேஜ் இருக்கும்போது சார்ஜ் ஏறிக்கும். இது 0.76 கீழே வரும்பொழுது இந்த சார்ஜ் டிஸ்சார்ஜ் ஆகி அது டயோடு வழியாக வந்து இந்த டிரான்சிஸ்டரை ஆன் பண்ணிடும். அப்போ 0 வோல்ட் இருக்கும்பொழுது இங்கே கரண்ட் பாஸ் ஆகும். புரியுதுங்களா? அப்போ என்ன ஆகும்னா இதில் வந்து பல்ஸ் டைரெக்டாக வந்துடுது. இங்கே பல்ஸ் எப்போ வரும், எப்பப்பெல்லாம் ஆன் ஆகுதோ அங்கெல்லாம் அங்கே வந்து மைனஸ் ஆகும். புரியுதுங்களா? ஸோ இப்போ அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா இன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாகவே நீங்கள் அந்த -V எடுத்துக்கலாம். இதை போல் கூட நமக்கு ஜீரோ கிராசிங் சர்க்கியூட் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு ஜீரோ கிராசிங் சர்க்கியூட் அப்படின்னு சொல்லக்கூடியதில் பல குழப்பங்கள் இருக்கும். என்னது அது? ஆனால் எல்லாத்துலேயும் கேள்விப்பட்டிருப்பீங்க ஏசி சர்க்கியூட்டில். ஆனால் எதுக்காக பயன்படுது, எல்லா போர்டுலையும் இருக்குமா, எல்லா மாடல்லையும் இருக்குமா அப்படிங்கிறத பற்றி இப்போ ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். அது மட்டுமல்ல, இதில் அமைந்திருக்கக்கூடிய பாகங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்டோகப்ளர், ஒரு டிரான்சிஸ்டர், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. பிரிட்ஜ் ரெக்டிஃபைஸ்லாம் இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ரொம்ப எளிதாக இதை வந்து நம்ம செக் பண்ணிடலாம். ஆசிலோஸ்கோப் இருந்தால் ரொம்ப எளிது. நீங்கள் ஆன் பண்ணி பார்த்துட்டு அதில் இந்த மைக்ரோ கண்ட்ரோலரோட அந்த டெர்மினல் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா பல்ஸ் வருதா வரலையான்னு கண்டுபிடிச்சிடலாம். புரியுதுங்களா? ரொம்ப எளிதாக பார்க்க முடியும். இது வேலை செய்யலைன்னா உங்களுக்கு ஏசியோ வாஷிங் மிஷினோ சர்க்கியூட்டோ ஆன் பண்ண முடியாது. எரர் தான் வரும், ஜீரோ கிராசிங் எரர்னு வரும். வந்தால் நீங்கள் இந்த செக்ஷனை பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோவாக அமைந்திருக்குங்கிறது நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. கமெண்ட்ஸில் கொடுங்க. எனக்கு இன்னும் ஒரு முடிந்த அளவுக்கு எனக்கு ஒரு வீடியோ இன்னும் வரப்போகிற குறுகிய தருணங்கள் தான் இருக்குது. நான் ஷிப்பில் ஜாயின் பண்ணுவதற்கு முடிந்தால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோக்களை பதிவு பண்ணிட்டு போகிறேன். சில காலதாமதங்கள் ஆகலாம். கண்டினியூஸாக சேனலை மானிட்டர் பண்ணுங்கள். எனக்கு டைம் கிடைக்கும்போது, சந்தர்ப்பம் கிடைக்கும்போது தான் மற்ற அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நான் அப்லோட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே.